அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த திரையில் பார்க்கக்கூடிய விலங்குகளை உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கோங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்த விலங்கும் அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண்புகளும் குணநலங்களும் அது தொடர்பான ஒரு வீடியோ தான் நாம் பார்க்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த வீடியோ மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு தனித்துவமான திறமைகளும் ஆளுமை பண்புகளும் ஒரு சக்தியும் இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு விலங்காக மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எந்த விலங்கை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? அந்த விலங்கை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அந்த விலங்கை நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்களா? அப்புறம் ஒருவேளை அந்த விலங்கே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னா இரண்டாவதாக ஒரு விலங்கை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னா அந்த விலங்கை உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த விலங்கை நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்களா? மீண்டும் அந்த இரண்டு விலங்குகளுமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னா மூன்றாவதாக ஒரு மிருகத்தை நீங்கள் நினைக்கணும் அப்படின்னா எந்த மிருகத்தை நீங்கள் நினைப்பீங்க? எந்த மிருகத்தை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? அந்த மிருகத்தை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அந்த விலங்கை நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்களா? இந்த மூணு விலங்குகளுமே உங்களுடைய பண்புகளும் குணநலங்களும் சொல்லும். நீங்கள் தேர்ந்தெடுத்தது முதல் விலங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த முதல் விலங்கு எதை பற்றி குறிக்குது அப்படின்னா இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும், நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி மற்றவங்கள ஆளுமை பண்ணணும், இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி எல்லா விஷயங்களும் செய்யணும், சாதிக்கணும், ஜெயிக்கணுன்றதை குறிக்கக்கூடிய முதல்ல நீங்கள் நினைச்ச விலங்காக அது இருக்கும். இரண்டாவதாக நீங்கள் நினைச்ச விலங்கு எது தெரியுமா? உங்களை சுற்றி இருக்கிற மக்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் உங்களை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்ற குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இரண்டாவதாக நீங்கள் நினைச்ச விலங்காக அது இருக்கும். மூணாவதாக ஒரு விலங்கை நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த விலங்கு வேறு எதுவும் இல்லைங்க, நீங்கள் இப்போ ரியாலிட்டியாக எப்படி இருக்கீங்க அதை குறிக்கக்கூடிய ஒரு விலங்காக தான் அது இருக்கும். நீங்கள் நினைச்ச முதல் விலங்கு ஒரு ப்ரெடேட்டராக இருக்குது அப்படின்னா, அதாவது வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்காக இருந்துச்சு அப்படின்னா வேட்டையாடக்கூடிய விலங்குகள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மிகவும் தலைமைத்துவம் பண்பு இருக்கும், அனைத்தையும் வழிநடத்தக்கூடிய ஒரு பண்பு இருக்கும், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பண்பு இருக்கும். அந்த விலங்கு காட்டிலேயே தனித்துவமாக இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய விலங்காக இருக்கும். இரண்டாவதாக நீங்கள் தேர்ந்தெடுத்த விலங்கு பார்த்திங்கன்னா வேட்டையாடக்கூடிய விலங்கு சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி இவைகளிடமிருந்து தப்பித்து வாழக்கூடிய ஒரு மிருகமாக இருந்தால் மான், ஆடு, மாடு, குதிரை, வரிகுதிரை, ஒட்டகச்சிவிங்கி, யானை இதுபோல் மிருகங்களாக இருந்துச்சு அப்படின்னா இவைகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ இவை அனைத்தும் செய்யக்கூடிய பண்பு கொண்டவைகளாக இருக்கும். அதாவது தன்னுடைய எதிரிகளிடமிருந்து தப்பித்தும் தான் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் சாதிக்கக்கூடிய பண்பு கொண்டதாக இருக்கும். மூன்றாவதாக நீங்கள் நினைத்த விலங்கு பார்த்திங்கன்னா நன்றி உணர்வு உள்ள விலங்காக இருந்துச்சு அப்படின்னா நாய், பூனை, இன்னும் செல்ல பிராணிகள் வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இவை அனைத்தும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு விலங்காக இது இருக்கும். மேலும் மிகவும் நன்றி உணர்வு உள்ள ஒரு விலங்காகவும் இருக்கும். இதுபோல் நீங்கள் நினைச்ச முதல் விலங்கு நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னும், நீங்கள் நினைச்ச இரண்டாவது விலங்கு உங்களை சுற்றி இருக்க மக்கள் உங்களை எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னும், மூணாவதாக நீங்கள் நினைச்ச விலங்கு நீங்கள் ரியாலிட்டியாக எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்காக அது அமையும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு சரியாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னும், நீங்கள் எந்த விலங்கை நினைச்சிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணி அவங்க எந்த விலங்கை நினைச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான ஒரு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய தமிழ் டெக்னாலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.